இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபிஷ் வளர்த்தா நம்மளுடைய டென்ஷன் அண்டு டிப்ரெஷன்லாம் கம்மியாகுமா? கம்மியாகும், பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கஸ்டமர் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தாருங்க. அவர் வந்து நம்மக்கிட்ட கேட்டது ஒரே ஒரு விஷயம் தாங்க. என்னென்னா, ப்ரோ எனக்கு ஒர்க் ப்ரெஷராக இருக்குது, ரொம்ப என்னால் டென்ஷன் டிப்ரெஷன் என்னால் தூங்க கூட முடியல நைட்டில். அதனால் எப்படி என்ன ஒரு ஐடியா கொடுங்க, என்ன பெட்டு வளர்த்தா நமக்கு டிப்ரெஷனும் டென்ஷனும் கம்மியாகும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுங்க நான் என்கிட்ட வந்து கேட்டாருங்க. வந்து இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறது, என்ன ஐடியா கொடுத்தேன்னா, ஒரு ஃபிஷ் டேங்க் வைங்க ப்ரோ. உங்கள் டென்ஷனும் கம்மியாகும், டிப்ரெஷனும் கம்மியாகும். ஏன்னா உங்களுக்கு கலர் ஸ்டோன்ஸு ப்ளஸ் கலர் லைட்ஸு ப்ளஸ் ஃபிஷ்ஷஸ் ஸ்விம்மிங் பண்ணுற ஸ்டைலை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் மைண்டு ப்ளஸ் டென்ஷனும் கம்மியாகும், டிப்ரெஷனும் நிச்சயமாக குறையும். அவர் என்ன சொன்னார்னா, ஓகே ப்ரோ நான் ஃபிஷ் டேங்க் வாங்கிக்கிறேன் ப்ரோ, ஆனால் எனக்கு அடிஷ்னலாக இன்னொரு பெட்டு தேவைப்படுது, எனக்கு பெட்டு வளர்க்கணும் அண்டு அது வந்து நம்ம மைண்டுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு பெட்டாக சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு என்கிட்ட சஜஷன் கேட்டாருங்க. அடிஷ்னலாக நான் சொன்னது என்னென்னா, நம்ம கையிலே வச்சு வளர்க்குற மாதிரி ஹேண்ட் டேர்ம்டு பேர்ட்ஸ், அது நம்ம குட்டிலேருந்தே எடுத்து வளர்த்தாலே ஈஸியாக நம்ம கிட்ட அட்டாச் ஆகிடும். அந்த மாதிரி பேர்ட்ஸ் வளர்க்கலாம். அப்படி இல்லையா ஹாம்ஸ்டர்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே நம்மக்கிட்ட அட்டாச் ஆகிடுவாங்க. குட்டிலேருந்தே நமக்கு எடுத்து வளர்த்தா அவங்க காலைல டைமை விட நைட் டைமில் பண்ணுற அட்ராசிட்டி இருக்குது பாருங்கள், ஐயோ அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்படி நெக்ஸ்ட்டு கேட்டது என்னென்னா, நான் சொன்னது என்னென்னா ரேபிட்டை தாங்க சொன்னேன். ரேபிட் அவங்கவுங்க ஒவ்வொரு மூமெண்ட்டுமே பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. அவங்க நம்ம இப்போ பழகிட்டாலே நம்மக்கிட்ட வந்து அவங்க காலை தூக்கிட்டு நின்று கேட்குறது எல்லாமே அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சுகர் கிளைடருங்க. நெக்ஸ்ட்டு சுகர் கிளைடர் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லி பெட்டுங்க. அது இப்போது ட்ரெண்டிங்கான பெட்டு சுகர் கிளைடர் தாங்க. நீங்கள் அதை அவங்கள வாங்கி வளர்த்தி பாருங்கள், உங்களுக்கே புரியும். நாளைக்கு வர வீடியோவில் சொல்கிறேங்க அவர் என்ன பெட் வாங்கினார், எப்படி கேரி பண்ணி எடுத்துகிட்டு போனாருன்றதை நாளைக்கு உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் பார்ட் 2 வீடியோவாக டீட்டெயிலாகவே சொல்கிறேன் நான் உங்களுக்கு. ஓகேவா? நீங்கள் அதுக்குள்ளே கெஸ் பண்ணி சும்மா கமெண்ட்ஸும் சொல்லிட்டு போங்க, அவர் என்ன பெட் வாங்கியிருப்பாரு கெஸ் பண்ணி சொல்லிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்ட் 2 கண்டினியூ ஆகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. ஓகே, பாய்.